ஹெல்த் ஸ்டுடியோ நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எண்ணூர்ல இருக்க பெரிய குப்பம் பகுதியில் இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய கோரமெண்டல் ஆலையில இருந்து தான் 27ஆம் தேதி காலையில் அமோனியா கேஸ் லீக்கேஜ் ஆகிருக்கு. இந்த கேஸ் லீக்கேஜ் ஆகும்போது பொதுமக்களுக்கு எந்த வகையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காம ஒரு அலாம் கூட வைக்காம இருந்திருக்காங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கிட்டத்தட்ட 30 பேர் இதனால உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, ரத்த வாந்தி ஏற்பட்டிருக்கு, மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. இதனால மேலும் என்னென்ன மாதிரியான உடல்நல பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க வருஷம்னு அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. இந்த கூட்டத்தில் போய் பாருங்க, நிறைய பேர் தோல் சம்பந்தப்பட்ட நோயில உட்காந்துருப்பாங்க. மாதம் எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் கேன்சர் நோயால சாவறாங்க. பிறந்த குழந்தைக்கு வீசிங் வருது, நீங்க பாத்திருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லிட்டு இங்கிருந்து நாங்கள் வெளியில் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட அங்கே இருக்க டாக்டர் ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி என்னன்னா, எண்ணூர்லேருந்து வரீங்களா அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, 99% கேன்சர் வருது.